நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ் அத்தியாயம் சேனலின் சார்பாக வணக்கங்கள். ஜப்பானுடைய பிரதமர் யோசிஸ் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. அந்த அறிவிப்பு என்னென்னு பார்த்தோம்னா, பசிபிக் பெருங்கடலில் வந்து ஃபுகுஷிமா அணு உலையிலேருந்து உள்ள சில ட்ரீட்டட் வாட்டர்ஸ், அதாவது அணு உலையில் உள்ள ட்ரீட்டட் வாட்டர்ஸை வந்து கடலில் வந்து கலக்க விட போகிறோம், ட்ரைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து கண்ட்ரியை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி, 2011 வந்து ஃபுகுஷிமா அணு உலை வந்து பிரச்சனைக்கு உள்ளாச்சு. ஏன்னா பார்த்தோம்னா 2011 மார்ச் 11 வந்து ஒரு எர்த்துக்வேக், ஸ்ட்ராங்கான எர்த்துக்வேக் நடக்குது. அது எப்படின்னா வந்து 8.9 ரெக்டர் அளவுகளில் வந்து பதிவாகிருக்குது. அது மிகப்பெரிய வந்து எர்த்துக்வேக் நடந்ததுனால வந்து சுனாமி எழுது. ஸோ அந்த சுனாமி வந்து எவ்வளோன்னா வந்து 15 மீட்டர் வந்து உயரமுடையது. அந்த மேசிவ் சுனாமி வந்து அட்டாக் பண்ணுது அந்த ஜப்பானுடைய கோஸ்ட்டை. ஸோ அட்டாக் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 19,000 to 20,000 பேர்கிட்ட வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த இதுலேயே வந்து டியூ டு சுனாமி அஸ் வெல் அஸ் எர்த்துக்வேக் ரெண்டுலேயும் சேர்த்து வந்து உயிரிழப்பு நடக்குது. ஸோ அப்படி பார்த்தோம்னா வந்து நிறைய அணு உலைகள் வந்து அங்கே வந்து இயங்கிட்டு இருக்க இடத்துல வந்து ஒரு 12 அணு உலைகளோ 14 அணு உலைகளை வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதில் ஒன்று தான் வந்து இங்கே வந்து அந்த ஃபுகுஷிமாங்கிற இடத்துல வந்து டோக்கியோ எலக்ட்ரிக் கார்பரேஷனால் நடத்தப்படுற ஒரு அணு உலை. அந்த அணு உலையில் வந்து ஒன்று அணு உலை யூனிட் 1, யூனிட் 2 அண்ட் யூனிட் 3 இது 3 வந்து விபத்துக்குள்ளாகுது. ஸோ 4, 5 எல்லாம் என்ன ஆகுதுன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஷட் டவுன் ஆகிடுச்சு. கோல்டு ஷட் டவுன் சொல்லுவாங்க. ஸோ இந்த 3 அணு உலைகளில் வந்து இரண்டாவது அணு உலை பார்த்திங்கன்னா வந்து பிளாஸ்ட் ஆகிடுச்சு. அதாவது அப்படியே டேமேஜ் ஆகிடுச்சு, வெடிக்குது. முதல் யூனிட்டு, 2வது யூனிட்டு, 3 யூனிட்டு வந்து இது 3 யூனிட்டு தான் வந்து பாதிக்கப்படுது. அந்த 3 யூனிட்டு பாதிக்கப்படுறதுனால என்ன ஆகுதுன்னா வந்து அதுலேருந்து வந்து நியூக்ளியர் ஃபியூல் யுரேனியம் ஃபியூல் இருக்கு இல்லையா, அது வந்து மெல்ட் டவுன் ஆகுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து எலக்ட்ரிக் சப்ளை வந்து கட் ஆகுது. இந்த தண்ணி வந்து கடல் நீர் வந்து உள்ளே புகுந்ததுனால அந்த எலக்ட்ரிக் சப்ளை வந்து அங்கே அஃபெக்ட் ஆனது. ஸோ பேக்கப்புக்கு ஒரு 13 ஜென்ரேட்டர் வந்து அங்கே வச்சுருந்தாங்க. அப்படி இருந்தும் என்ன ஆகுதுன்னா வந்து அந்த 13ல் 12 ஜென்ரேட்டர் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ ஒரே ஒரு ஜென்ரேட்டர் தான் வந்து உள்ளே வந்து ஒர்க் ஆச்சு, பேக்கப் ஜென்ரேட்டர். அப்படி இருந்தாலும் வந்து அதை வந்து தடுக்க முடியல. ஸோ உள்ளே வந்து ஹெவியாக வந்து டேமேஜ் ஆகுது. டேமேஜ் ஆகி என்ன ஆகுச்சுன்னா வந்து கடல் நீர் தான் புகுந்துருச்சு. அப்படின்னா என்ன ஆச்சுன்னா வந்து அந்த கோர் வந்து நியூக்ளியர் ஃபியூலுடைய கோர் வந்து மெல்ட் ஆகி வெளில வருது. ஏன்னா வந்து அது கூலிங்கான ப்ராசஸ் வச்சுக்கிறதுக்கு வந்து அந்த கூலண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கூலண்ட்னா வந்து வாட்டர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அங்கே வாட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து எவ்ரி டைம் வந்து வாட்டர் வந்து உள்ளே செலுத்திகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அது வந்து ஹீட் ஆகாமல் தடுக்கும். ஸோ இப்படி வந்து இப்போ கரண்ட் இல்லை, பேக்கப்புக்கு ஜென்ரேட்டரும் இல்லை. ஸோ உள்ளே வந்து நம்ம ஹீட்டை வந்து கூல் பண்ண முடியலை. ஸோ என்ன ஆகுது, வெடித்ததுனால வந்து ஃபியூல் வந்து எக்ஸ்போஸ் ஆகுது ஏற்றுக்கு. ஸோ இதனால் வந்து என்ன ஆச்சு, அந்த ரியாக்டரை சுற்றியில் வந்து நிறையா வந்து வாட்டர் வந்து யுரேனியம் கலந்த ஒரு அணுக்கதிர் வந்து வெளியில் வருது. ஸோ இதனால் வந்து அந்த ரியாக்டரை சுற்றி அந்த ஏரியா அதை பற்றி எல்லாமே வந்து பாதிக்கப்படுது. பக்கத்தில் உள்ள அந்த ஃபிஷிங் பீப்புள் அது எல்லாமே வந்து எவாக்குவேட் பண்ணிடுறாங்க உடனே. ஆக்சுவலாக சொல்ல போனால் அந்த எர்த்குவேக் வந்த உடனே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் வந்து எவாக்குவேட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ஃபுகுஷிமாவில் வந்து ப்ராப்ளம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. ஸோ 1 lakh பீப்புள்கிட்ட வந்து எவாக்குவேட் பண்ணிட்டாங்க அப்போவே. ஸோ அதனால் வந்து அணு உலை ரிலேட்டடாக வந்து யாரும் சாகலை. ஆனால் வந்து ஆஃப்டர் இம்பேக்ட் வந்து என்னாச்சு, மக்களுக்கு வந்து பிரச்சனை ஆகி போயிடுச்சு. என்னென்னா அந்த ஏரியாவில் வந்து அந்த நியூக்ளியர் கதிர்வீச்சு வந்து அபாயம் இருக்கும் இல்லையா. அதனால் வந்து அங்கே உள்ள ஃபிஷிங் கம்யூனிட்டிலாம் வந்து அங்கே உள்ள மீன்கள் இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு பயந்தாங்க. ஸோ ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து எடுத்து சொல்லி இது மாதிரி வந்து அது கதிர்வீச்சு அபாயம் இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் இப்போ வந்து அதை வந்து இந்த ஏற்கனவே வந்து தண்ணி கதிர்வீச்சு பாதிக்கப்பட்ட அந்த தண்ணிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க வந்து ஸ்டோர் பண்ணுறாங்க. எதுவுமே விடலை, அது எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணுறாங்க. ஸ்டோர் பண்ணி எவ்ரிடே வந்து ஒரு 140 டன் வாட்டர் வந்து
இது பண்ணுறாங்க, ஆட் ஆகுது ஒவ்வொரு நாளும். ஸோ இப்போ கிட்டத்தட்ட வந்து 1.35 மில்லியன் மெட்ரிக் டன்னு வாட்ரு தான் வந்து ஸ்டோரிங் கெப்பாசிட்டி அட் ப்ரெசன்ட். ஸோ கிட்டத்தட்ட இப்போ அதோடைய நிலை பார்த்தோம்னா வந்து 1.25 மில்லியன் மெட்ரிக் டன் அந்த ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியை ரீச் பண்ணிட்டோம். அடுத்த வருடம் வந்து ஆட்டம் பீரியட்லேயே வந்து உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி வந்து ஓவர் ஆகிடும். ஸோ ஸ்டோர் பண்ணவே முடியாது வாட்டரை. ஸோ ட்ரீட்டட் வாட்டர், அன்ட்ரீட்டட் வாட்டர் இது ரெண்டுமே இருக்குது. ஸோ வந்து ஸ்டோர் பண்ணவே முடியாது. அதுக்குள்ளே அதனால் என்ன பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் வந்து கண்டிப்பாக வேறு வழியே இல்லை, நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ண அந்த ட்ரீட்டட் வாட்டர்லாம் வந்து நாங்கள் வந்து கடலில் தான் கலக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரீட்டட் அந்த வாட்டரை வந்து கடலில் கலக்கிறதுனால என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாமே டைல்யூட் பண்ணி தான் நாங்கள் வந்து கடலில் கலக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் வந்து ஃபிஷிங் கம்யூனிட்டியோ மக்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற அவர் வந்து உடைய வாதத்தை முன்வைக்கிறாரு. ஆனால் மற்ற நாடுகள்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சைனா, தைவான், சவுத் கொரியா இதெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் எல்லாமே டைல்யூட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டைல்யூட் பண்ணிட்டு தான் வந்து நாங்கள் வந்து கடலில் கலக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் ஒரே ஒரு இது வந்து இருக்கத்தான் செய்யும். அது அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ட்ரிட்டியம். இந்த ட்ரிட்டியம்ங்கிறது ஹைட்ரஜன் அயான்ஸ், 3 ஹைட்ரஜன் அயனால் ஆனது. ஸோ இதனால இது வந்து ஹார்ம்ஃபுல்லாக அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஆனால் வந்து இது வந்து டைரெக்டாக ஹியூமன் வந்து உடம்புக்குள்ளே போகும்போது அதிகமான அளவு உள்ளே போகும்போது இது வந்து இட் கேன் எமிட் பீட்டா அயனைசிங் ரேடியேஷன்ஸ். ஸோ அதனால வந்து சில டைமத்தில் வந்து மைனூட்டாக வந்து கேன்சர் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஸோ வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் அளவு வந்து கேன்சர் மாதிரி ஒரு வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அந்த டோக்கியோ எலக்ட்ரிக் கார்பரேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து, நாங்கள் ட்ரீட் பண்ணதில் இன்னும் கொஞ்சம் ஓரளவு வந்து நான் வந்து அதர் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இதாக வந்து சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து மற்ற நாடுகளும் பயப்படுறாங்க. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் த ட்ரிட்டியம் மற்ற கெமிக்கல்ஸ், ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸும் இருக்கலாம் அப்படிங்கிற பயத்தில் வந்து மற்ற நாடுகள்லாம் இருக்காங்க. இதுக்கு வந்து யுஎஸ் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்குது. அதாவது இந்த ஃபியூலை வந்து அந்த ட்ரீட்டட் வாட்டரை வந்து நம்ம வந்து பசிபிக் கடலில் விடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தவறு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த சின்ன நாடுகள்லாம் வந்து சைனா அண்டு சவுத் கொரியா அண்டு டோக்கியோ மாதிரி, தைவான் மாதிரி நாடுகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் என்ன பண்ணுது, இதனாலே வந்து மற்ற நாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படிலாம் எந்த அளவுக்கு வந்து பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் அவங்க எந்த அளவுக்கு வந்து அந்த வாட்டரை வந்து டைல்யூட் பண்ணி ட்ரீட் பண்ணி அனுப்புகிறாங்க, வெளில கடலில் விடுறாங்கங்கிறது தான் வந்து முக்கியம். இது வந்து உடனே சடனாக வந்து ஒரே நாளில் வந்து எல்லா வாட்டரையும் வந்து அனுப்புறது இல்லை. ஆக்சுவலாக வந்து இட் வில் டேக் அட்லீஸ்ட் 40 இயர்ஸ், 40 வருடங்களாவது எடுக்கும். இந்த பிளான்ட், இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டு வந்து 1 to 6, அதாவது 6 பிளான்ட் இருக்குது. அந்த 6 பிளான்ட்டும் வந்து டீகமிஷனிங் பண்ண போகிறாங்க. ஸோ அதை டீகமிஷனிங் பண்ணுறதே வந்து கிட்டத்தட்ட வந்து 40 வருடங்கள் ஆகும். இப்போ ஸ்டார்ட் பண்ணாலே வந்து அது வந்து 40 வருடங்கள் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய கணிப்பு. இந்த அணு உலையில் வந்து எப்படி வந்து கிட்டத்தட்ட வந்து தினமும் வந்து ஒரு 140 டன் வந்து எப்படிங்க சேருது அப்படின்னு பார்த்தோம்னா வந்து, அந்த அணு உலையை வந்து குளிரூட்டத்துக்கு வந்து தினம் வந்து சில வாட்டர் வந்து உள்ளேக்கு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒன்று. செகண்ட் வந்து கிரவுண்ட் வாட்டர் இருக்கு இல்லையா, கிரவுண்ட் வாட்டரில் வந்து அந்த அணு கசிவின் மூலமாக அந்த கசிந்த அந்த ஃபியூல்லாம் வந்து உள்ளே வந்து கிரவுண்ட் வாட்டருக்குள்ளேயே போகும் இல்லையா, அது என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இவங்க வந்து ஜப்பான் என்ன பண்ணுறாங்க வந்து அந்த சைட்டுக்கு பக்கத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க வந்து ஒரு சின்ன வந்து ராட் மாதிரி செட் பண்ணி அந்த ஃபுல்லாக வந்து அந்த நீர் ஓட்டம் இல்லையா, நிலத்தடி நீருடைய ஓட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணுறாங்க. இந்த சைடு டபுள் சைடு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அந்த நிலத்தடி நீரை மட்டும் அப்படியே வெளியில் உறிஞ்சு அதை ட்ரீட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஒன்ஸு பாய ஆரம்பிச்சுன்னா என்னாகும், அது நிலத்தடி நீர் ஃபுல்லாக அங்கே உள்ள எல்லா நிலத்தடி நீர்லையும் கலந்துடும் இல்லையா. ஸோ அது வந்து அதை தடுக்கிறதுக்கு, கலந்துராமல் தடுக்கிறதுக்கு, மற்ற நீரோட கலந்துராமல் தடுக்கிறதுக்கு வந்து அந்த நிலத்தடி நீரையும் வந்து ட்ரீட் பண்ணி தான் வந்து அந்த ஸ்டோர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 1000 ஸ்டோரேஜ் டேங்க்ஸ்
சேமிப்புக்கிறதுக்காக மட்டுமே வந்து 1000 டேங்க் வந்து சீல்டு டேங்க் மாதிரி வந்து செட் பண்ணுறாங்க. அதை நான் உங்களுக்கு வந்து சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிக்சராக கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணுற டேங்க் அதோடைய கெப்பாசிட்டி, அதோடைய ஏரியாவுடைய கெப்பாசிட்டி வந்து இல்லை. அந்த இடத்துல வந்து நிலப்பற்றாக்குறையும் அதிகமாகவே இருக்குது. அங்கே வந்து நோ மோர் அந்த டேங்கு செட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அங்கே இல்லை. ஸோ அதனால தான் இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் சொன்னார், வேறு வழியில் எங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த ட்ரீட்டட் வாட்டர் நாங்கள் வந்து கடலில் கலந்தே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இது இவங்க மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கல, இந்த 3 நாடுகள் மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அங்கே உள்ள ஃபிஷிங் கம்யூனிட்டி, ஃபிஷிங் யூனியன் இருக்காங்க இல்லையா, அதாவது மீன் பிடிக்கக்கூடிய வந்து அவங்களுக்கு யூனியன் இருக்கு இல்லையா, சங்கம், அந்த சங்கங்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. எப்போ தயவு செஞ்சு தண்ணி அந்த வாட்டரில் கடலில் கலந்துட்டாங்க, எப்போ நாங்களாம் மீன் பிடிக்க வேண்டியிருக்குது. ஆல்ரெடி வந்து மக்களை வந்து திருப்திப்படுத்துறது, அது ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட்டே சொல்லி இது மாதிரி வந்து நீங்கள் சாப்பிடுங்க, இதுக்கு முன்னாடி வந்து மக்கள்லாம், இங்கே உள்ள மக்கள்லாம் வந்து நாங்கள் வந்து மீனே சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்கே பிடிக்கிற மீனை வந்து கண்டிப்பாக நாங்கள் சாப்பிட மாட்டோம், நாங்கள் வந்து வெள்ளையும் வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து நிறைய வந்து அணுக்கதிர்வீச்சு வந்து பரவி இருக்கலாங்கிற ஐயப்பாட்டுனால. ஸோ அதை வந்து போக்கி இப்போ கவர்மெண்ட் வந்து சொன்னதுனால வந்து எடுத்துக்கிட்டு வந்து மக்கள் வந்து ஓகே நார்மலாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் வந்து இந்த வாட்டரை வந்து ட்ரீட்டட் வாட்டரை வந்து நீங்கள் வெளில விடுறேன்னு தான் இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஃபிஷிங் யூனியன்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஓகேங்க, இது மட்டும்தாங்க பார்த்தோம்னா வந்து அது மட்டும் இல்லை, நம்ம வந்து வேறு ஒன்று சொல்ல வேண்டியிருக்குது. என்னென்னா வந்து இந்த ட்ரிட்டியம் பற்றி தான். இந்த ட்ரிட்டியம் வந்து மட்டும்தான் வெளியே வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஆக்சுவலாக வந்து இது கொஞ்சம் அளவில் கலக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் வந்து அதிக அளவு சேரும்போது இது வந்து இந்த மீனில் வந்து பரவுதுன்னா, அந்த மீனில் வந்து அது சேருதுன்னா வந்து அது வந்து மல்டிப்ளை ஆகும் மீனில் போய். அது வந்து மனிதன் உட்கொள்ளும்போது அந்த உணவு சங்கிலியில் வந்து அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அது வந்து கேன்சரில் வந்து முடியக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதனால தான் வந்து நாடுகளில் வந்து சில நாடுகளை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. ஓகேப்பா, இவ்வளோ சொல்கிறியப்பா, இந்தியா போன்ற நாடுகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கலையாப்பா இதுக்கு அப்படின்னு கேட்டோம்னா, இதுவரை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஜப்பான் வந்து நம்முடைய நட்பு நாடு. ஸோ நம்ம வந்து இதுவரை வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஸோ இந்த 3 நாடுகள் தான் இப்போது ஆல்ரெடி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. ஸோ யூஎஸ் போன்ற கண்ட்ரி வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்குது. ஸோ வரும் நாட்டில் தான் வந்து இது பார்க்கணும், இது வந்து எந்த அளவில் வந்து இது தாக்கத்தை ஏற்படுத்தும், பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து வெளியிடப்படுகிற ஒரு 2022 தான் வந்து இவங்க அந்த வாட்டரை வந்து ட்ரீட்டட் வாட்டரை வந்து வெளில விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தான் அதோட இம்பேக்டே வந்து அது ஆக்சுவலாக வந்து எந்தெந்த நாடுகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க போகுது, இது எந்தெந்த நாடுகளில் வந்து ஆதரவு தெரிவிக்க போகிறது, அப்போ தான் தெரிய வரும். அதுவரை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன தான் நடக்க போகுது அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.